வாஸ்து தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்யலாம்? கட்டி முடித்த வீட்டில் சில குறைபாடுகள் இருக்கலாம். குறிப்பாக கன்னி மூலையில் வாஸ்து தோஷம் இருப்பின் சில தெய்வ வழிபாட்டுகள் வாயிலாக சரி செய்யலாம். சொந்த வீடு என்பது அவரவர் கனவு இல்லம். காளஹஸ்தி சென்று சிவனை தரிசனம் செய்துவிட்டு அதை பின்னர் ராகுவுக்கு நாகசாந்தி செய்வதும் பலன் தரும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றுவதும் நல்ல பலன் தரும். பௌர்ணமி தினத்தில் அழகர் கோவிலில் உள்ள தீர்த்த தொட்டியில் குளித்து ராக்காயி அம்மனுக்கு எலுமிச்சை பழ மாலை அனுபவித்து சிறப்பு தரும். ராகுவுக்கு மந்தாரை மலர் வைத்து வழிபாடு செய்யலாம். திருநாகேஸ்வரம் சென்று ராகு காலத்தில் ராகுவுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது நல்லது. தினமும் 27 முறை வாஸ்து காயத்ரி மந்திரம் ஜபித்தால் வீட்டில் உள்ள அனைத்து தோஷங்களும் விலகும். வீட்டில் வாஸ்து தோஷம் இருப்பதாக தெரிய வந்தால் அதை தீர்க்க எளிய வழியும் இருக்கு. உங்கள் வீட்டு தலைவாசல் நிலையில் நீளம் அகலம் அளந்து கொள்ளுங்க. அதற்கு அளவிற்கு அருகம்புல் மாலையை நிலையில் மாட்டுங்கள். அதே போல் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருக்க நீள அளவுக்கு வெற்றிலை மாலை சூட்டுங்க. நிலையில் சூட்டப்பட்ட அருகம்புல் மாலையில் மகாலட்சுமிக்காக சூட்டப்பட்ட வெற்றிலை மாலையும் மறுநாள் காலை கழித்து 3 படி தண்ணீரில் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தில் போடுங்கள். அருகம்புல் மாலை மற்றும் வெற்றிலை மாலையில் பட்ட தண்ணீரை உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலையும் தெளித்து விடுங்கள். வீட்டில் வெளிப்புறத்திலும் தெளியுங்கள். பிறகு அருகம்புல் மாலையையும் வெற்றிலை மாலையையும் ஒரு வெள்ளை துணியில் முடித்து ஆற்றில் போட்டு விடுங்கள். வாஸ்து தோஷம் விலகிவிடும். வாஸ்து தோஷத்துக்கு செவலூர் ஆலயத்தில் ஒரே ஒரு கல் வாங்கி மனை போட்டால் போதும் என்கிறார்கள். வீட்டின் ஈசான்ய மூலையில் ஒரு சொம்பில் நீர் ஊற்றி அதன் மேல் ஒரு தேங்காயை வைத்து கலசம் ஏற்றி வைக்க வாஸ்து குறைபாடுகளை கலச அமைப்பு நீக்கிவிடும். ஜாதகத்தில் குரு 3, 6, 8, 12 மறைந்திருந்தால் வளர்பிறை அல்லது தேய்பிறை பஞ்சமி திதியில் நவகிரக குருவுக்கு பால் பன்னீர் அபிஷேகம் செய்து கஸ்தூரி பொட்டிட்டு மஞ்சள் பட்டு துணி சாற்றி தாமரை பூ மாலை போட்டு நெய் தீபம் அர்ச்சனை செய்ய வாஸ்து தோஷத்தால் தடைப்பட்ட திருமணம் நடக்கும்.